கல்யாணம் செய்ய போறாளாமா. ஆமா ஆமா. திருமணம் சந்தோஷமான விஷயம் தானப்பா. என்ன நாடு தெரியுமா? மதிவதனா அப்படி நாடு. ராஜேந்திர மன்னன் அவருடைய ஒரே மகன் ஒப்பற்ற மகன். அவனுடைய பெயர் சிவமணி அம்மா. மதிவதனாபுரி நாடு, ராஜேந்திர மன்னர், அவருடைய ஒரே மகன் சிவமணி. ஆமா. நல்ல இடத்துல மாப்பிள்ளை நல்லா இருந்தா பாத்துட்டாங்க. அந்த சிவமணி எந்த கோலத்தில் இருக்கிறான்னு தெரியுமா உங்களுக்கு? சட்ட பிறமாக வாடுதே ஆலயத்தில் இருக்கும் இறைவன் நடந்து விட்டானா? அவன் இருந்து ஏழை கண்ணீர் துடைக்க மறந்து விட்டானா? இறைவன் மறந்து விட்டானா?
போறாங்க. அப்பா ஒருவேளை திருமணம் செய்யும்போது நான் உயிரோடு இருப்பது இருக்க மாட்டேன் தெரியலப்பா. அப்படி திருமணம் செய்யும் போது நான் இறந்து விட்டேன். நானா ஒருவேளை கூட பிறந்த அண்ணன் தம்பியா இருந்தா இருந்த பொழுது அம்மா பத்மாவதி நான் வளர்த்த செல்லமே என் கூட பிறந்த தங்கச்சி என் ராசாத்தி இந்த அண்ணனை விட்டு போயிட்டேன். என் அண்ணன் அந்த ஊரு ஜனங்களை அழைச்சுக்கிட்டு எனக்கு மஞ்சள் குங்குமத்தோட எனக்கு பூ போட்டோட எனக்கு கோழி எடுத்தாது போட்டு என் அண்ணன் சாபத்தை எடுத்து அடக்கம் செய்வாரப்பா. அதுக்கெல்லாம் விதி இல்லாதவெல்லாம் நிக்கிறேன், அதுக்கெல்லாம் கதி இல்லாதவெல்லாம் நிக்கிறேன், அதுக்கெல்லாம் அருக நஷ்டம் நிக்கிறப்பா. இறந்து விட்டதாம்பா. கூடியிருந்த மக்கள் எல்லாம் அழுது கொண்டிருந்தாங்களா. அந்த கூட்டத்தில் ஒரு பெண்ணை எது சொன்னாலா பொழுது சாய்ந்து விட்டது, ஏன் இந்த பிணத்தை எடுக்கலன்னு கேட்டாங்களாப்பா. அதுக்கு இன்னொரு பெண்ணு சொன்னாலா அந்த பிணை ஏன் காத்திருக்கு தெரியுமா, அந்த பிணத்துக்கு சொந்தக்காரர் வரல, முட்டாள் உறவர் வரல, அண்ணன் தம்பிகள் வரல, ஏன் அந்த பிணத்துக்கு பிறந்த விட்டு கோழியா விட்டுறாதீங்கப்பா. அது போல யாரெல்லாம் பாவியான விட்டுறாதீங்கப்பா. உலகத்துல சொந்தம் சொல்ல ஒன்றை தவிர எனக்கு வேற யாரும் கிடையாதுப்பா. அப்பா நாட்டில் எல்லாம் பெண்ணுக்கு இருக்கிற ஆசை தான் அந்த பாவி எனக்கு இருக்குது. என் கடைசி ஆசை ஒரே ஒரு ஆசை, அதை நிறைவேற்றுவீங்களா? அப்பா எனக்கு திருமணம் செய்யும் போது நான் உயிரோட இருக்க மாட்டேன்பா, நான் உயிரோட வாழ மாட்டேன்பா. அப்பா அதனால நான் உயிரோட இருக்கும் போது நான் உன்னை விட்டு பிரிந்து போகும் போது உன் கையால அப்பா எனக்கு பிறந்த விட்டு கோடி போட்டான். அப்பா அப்பா உன்னை போல யாருமே இல்ல, எனக்கு யாருமே இல்ல. உன் கை வீரல புடிச்சு நடந்த காலம் மறக்கல, அந்த காலம் மறக்கல. அப்பா அப்பா உன்னை போல யாருமே இல்ல, எனக்கு யாருமே இல்ல. உன் கை வீரல புடிச்சு நடந்த காலம் மறக்கல, அந்த காலம் மறக்கல. மொத்தத்தையும் நீ சுமந்து நித்தரத்தோ வியர்வ சிந்தி உழைச்ச
என்னுடைய தலையில் பிரம்மா என்னுடைய தலையில் பிரம்மா அப்பா எழுதியபடியே அப்பா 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 போய் வாரேன் அப்பா அப்பா போய் வாரேன் தந்தையே நான் போய் வாரேன் போய் வாரேன் தந்தையே நான் போய் வாரேன் மாண்ட பிணத்திற்கு மாலை சூட போய் வாரேன் எந்த சொந்தம் என்ன காப்பாத்தலப்பா எந்த சொந்தம் என்ன ஆதரிக்கலப்பா அப்பா பெத்தவங்களுக்கே வேணான்னு விட்டுட்டு பெண்ணுப்பா நானு அப்பா பெத்து பெற்று வளர்த்தார் இந்த பெண்ணும் இல்லை போய் வாரேன் தந்தையே நான் போய் வாரேன் மாண்ட பிணத்திற்கு மாலை சூட போய் வாரேன் திருமணம் நடக்க போகுதுமா திருமணத்துக்கு வந்து தெரிவிக்கலாமா நீங்கெல்லாம் என் திருமணத்தை வந்து வாழ்த்துக்கலாமா பார்த்துக்கலாமா அம்மா அக்கம் பக்கம் உள்ள